ஓகே மக்கள், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புதிய குட்டிகள் எல்லாமே 8 குட்டி நம்மகிட்ட இருந்துச்சு. ஸோ பெரிய ஆடுகள் புதிய குட்டிகள் எல்லாமே பெரிய ஆடுகளோட சேர்த்து இன்றைக்கி காட்டில் மேய்க்கிறதுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஸோ காட்டில் மேயும் போது பார்த்தீங்கன்னா நமக்கிட்ட வீட்டில் கொடுக்குற நேரம் ஒரு விதமான கொலை கொப்பு சாப்பாடு தான் கொடுப்போம். இங்கே காட்டில் விதவிதமான கொலைகள் கொப்புகள் செடிகளை மேய்ஞ்சிக்கிறோம். அதனால் நோய் எதிர்ப்பு சக்தி ஆடுகளுக்கு அதிகமாக இருக்கும். நம்ம ஆடுகள் பார்த்திங்கன்னா பொதுவாகவே நோய் வரது குறைவு, எல்லாமே காட்டில் மேய்கிறனால. ஸோ அதனால் இப்போ நம்ம குட்டிகளை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு காட்டில் மேய்கிறதுக்கு பழகிட்டு இருக்கோம். ஓகே, ஸோ இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு பெரிய ரப்பர் காடு ஒன்று. இந்த பெரிய ரப்பர் தோட்டத்துக்கு தான் நம்ம கொண்டு மேய்ச்சிக்கிறோம். இப்படி மேய்க்கும் போது நம்ம குட்டிகளை ஃபஸ்ட் டைம் கூப்பிட்டு வரும்போது பக்கத்தில் நிற்கணும். அப்படி இல்லாட்டி போனால் குட்டி எல்லாமே காணுகளில் குழிகளில் விழுகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ அதனால் நம்ம இப்படி பக்கத்தில் நின்று மேய்ச்சிட்டு போவோம். ஸோ இது மாதிரி வீடியோஸ் நீங்கள் நிறைய பார்க்கணும். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கிறது. நான் போடுற வீடியோஸ் ஃபஸ்ட்டுக்கு எல்லாத்துக்கும் முதல்ல உங்களோட ஃபோனுக்கு சேர்ந்துடும்.